ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு செந்தூர் குக்கிங். நான் உங்கள் மாதவி. இன்றைக்கி நல்லா சுவையான மொறுன்ட்டு உளுந்த வடை செய்து பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம 1.5 கப் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்க போகிறோம். 1.5 கப் அளவு உளுந்தம்பருப்பு எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சாச்சு. ஊற வச்சதுக்கப்புறம் அந்த உளுந்தை எடுத்து ஆட்டி எடுத்துக்க போகிறோம். தண்ணி ஊற்றக்கூடாது, லைட்டாக தண்ணியை தெளித்து ஆட்டி எடுத்துக்க போகிறோம். அந்த மாவு கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிடலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் முறுன்னு இருக்கும். இப்போ அது கூட 1 ஸ்பூன் சின்ன சீரகமும், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு முழு மிளகு, 2 கொத்து கருவேப்பிலை சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை நம்ம சின்னதாக பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாவையும் பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ வடைக்கு தேவையான மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கையில் லைட்டாக தண்ணியை தொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கையையும் கொஞ்சம் நனைச்சிட்டு மாவை எடுத்து கையில் உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அப்புறம் நடுவில் ஒரு ஓட்டை போட்டுடலாம். சூப்பராக மாவு கையில் ஒட்டாமையே எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக வரும். இப்போ ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்து ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வடை ஈஸியாக இந்த மாதிரி சுட்டு எடுத்துடலாம். உளுந்த வடை ரெடி. இப்போ நம்ம இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட போகிறோம். நான் வீட்டில் தேங்காய் சட்னி வச்சு ஈவினிங்க்கு காஃபி ரெடி பண்ணிவிட்டு தேங்காய் சட்னி அது கூட சேர்த்து வச்சு சாப்பிட கொடுத்துருக்கேன். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செந்தூர் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த மழைக்கும் குளிருக்கும் சூடான காஃபியும் சுட சுட கிறிஸ்பி உளுந்த வடையும் அவ்வளோ அருமையாக. பாப்பா நீங்கள் ரொம்ப ஹாப்பியானாச்சு.